பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மறுபடியும் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த நாளை நம்மளுக்கு கொடுத்த இயேசப்பாவுக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், யாரும் ஏதாச்சும் பார்க்கலன்னா போய் பார்க்கலாம். அன்காம்ப்ரமைசிங் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு, ஹோலினஸில் ஒரு பரிசுத்த வாழ்க்கையில் எப்படி அந்த ஒரு சின்ன காம்ப்ரமைசிங் அந்த ஃபுல் ஹோலினஸையும் அழித்து அன்ஹோலியாக மாற்றுறது, பரிசுத்தமே இல்லாமல் மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏசப்பா எவ்வளோ ஹோலியஸ்ட் மேன் இந்த உலகத்தில் வாழ்ந்த வரைக்கும் எவ்வளோ ஹோலியஸ்ட்டாக இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு காட், ஆனால் இந்த உலகத்தில் ஒரு மனிதனாக வந்தார். ஸோ இந்த உலகத்தில் இருக்கும்போது எவ்வளோ ஹோலியாக எவ்வளோ பரிசுத்தமாக அந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஜெபம் பண்ணிவிட்டு ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இந்த ஒரு சின்ன அந்த சினாரியோ அது எனக்கு ஏசப்பா காமிச்சார். நான் நிறைய வாட்டி படிச்சிருக்கிறேன் அந்த ஒரு வசனம், அது எல்லாமே நான் நிறைய வாட்டி படிச்சிருக்கிறேன். பட் அந்த இடத்துல ஆண்டவர் எவ்வளோ ஹோலியாக இருக்கிறாருன்னு சொல்லி நான் உணர்ந்ததே கிடையாது. ஆனால் எஸ்டர்டே நான் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினது, அதை நான் படிக்கும்போது, ஏசப்பா நீங்கள் இவ்வளோ ஹோலியாக இருக்கிறீங்க, அந்த ஹோலினஸ் எனக்கு கிடைக்குமா? அந்த மாதிரி ஒரு ஹோலியாக அந்த மாதிரி ஒரு பரிசுத்தமாக முடியுமா அப்படின்னு அந்த அளவுக்கு பரிசுத்தமாக என்னால் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். நான் மெய் மறந்துட்டேன், ஏசப்பா நீங்கள் இவ்வளோ ஹோலியஸ்ட் பர்சனா அப்படின்னு சொல்லி. அந்த யோவான் 12ஆம் அதிகாரத்தில் அந்த மேரி இருக்கிறாங்களே, மேரி வந்துட்டு ஏசப்பாவோட ஃபீட்டை அந்த பரிமள தைலத்தினால அனாயிண்ட் பண்ணுவாங்க. அது ஒரு ரொம்ப ஒரு காஸ்ட்லியஸ்டான ஒரு சென்ட் பாட்டில். அது 300 தினாரி. அந்த டைம்லேயே 300 தினாரின்னு சொல்லுவாங்க. அந்த 300 பணம்னு தமிழ் பைபிள் இருக்குது. அந்த ஒரு மதிப்புள்ள அந்த ஒரு தைலத்தை எடுத்துகிட்டு வந்து ஏசப்போட ஃபீட்டில் கண்ணீரால் கழுவுவாங்க, அனாயிண்ட் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ ஏசப்போட பாதத்தை அபிஷேகம் பண்ணும் பொழுது ஏசப்பா கூடவே வந்து 12 டிசைபிள்ஸை சூஸ் பண்ணார். பார்த்தீங்களா? அந்த 12 பேரில் ஒருத்தன் யூதாஸ் காரியோத். அந்த யூதாஸ் காரியோத் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஏன்னா அந்த மேரின்றவங்க அந்த தைலத்தை உடைக்கும் போது அந்த இடத்துல ஃபுல்லாக அந்த ஃப்ராக்ரன்ஸ், ஃபுல்லாக அந்த ஒடியூர், அந்த வாசனை ஃபுல்லாக எங்குமே பரவுமா. அந்த பறவனுடன் எல்லாம் திரும்பி பார்ப்பாங்க, என்னடா அது இவ்வளோ நறுமணம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த யூதாஸ் சொல்லுவான், ஏம்மா இந்த ஒரு தைலத்தை 300 பணத்துக்கு விற்றுருக்கலாமே, இதை விற்றுட்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லலாம். அவன் இதை விற்றுட்டு நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்திருக்கலாமே. எத்தனையோ பேர் காசு பணம் இல்லாமல் இருக்கிறாங்களே, ரோட்டில் எத்தனையோ பேர் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறாங்கள, எத்தனையோ பேர் சாப்பாடு இல்லாமல் உணவு இல்லாமல் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு போய் இந்த காசை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, அதையே காலையில் போட்டு வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூதாஸ் வந்துட்டு சொல்லுவான். ஏசப்பா கிட்டே கேட்பான். ஆனால் அதே அதிகாரத்தில் யோவான் 12ஆம் அதிகாரம் அதுக்கு அடுத்த வசனத்தை கொஞ்சம் படிங்க. எதனால் அவன் தரித்திரத்துக்கு, எதனால் இந்த புவர் பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவன் சொன்னான் அப்படின்னா, அவன் தரித்திரரை குறித்து, யோவான் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் அவன் தரித்திரரை குறித்து, தரித்திரர்னா புவர் பீப்புள்ஸ், ஒன்றுமே இல்லாதவங்க, கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அவங்கள பற்றி கவலைப்பட்டுலாம் இப்படி சொல்லலை. எதனால் அப்படி சொன்னான் அப்படின்னா, அவன் திருடனாக இருந்தபடினாலே, அவன் ஒரு திருடன், பணப்பையை வைத்துக்கொண்டு அதிலே போடப்பட்டதை சுமக்கிறவன் ஆனபடினாலே இப்படி சொன்னான். இங்கிலீஷில் எப்படி இருக்கு அப்படின்னா, this he said not that he cared for the poor, but because he was a thief and had the money box and he used to take what was put in it. அந்த காணிக்கைலாம் வாங்குவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த காணிக்கையிலேருந்து அவன் வந்து அந்த பணத்தை திருடுறவனா. ஸோ அந்த காணிக்கையில் அவன் அந்த 300 ரூபாய் இருந்தால் அதை எடுத்துருக்கலாமேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நோக்கத்தில் தான் அவன் சொல்கிறானே தவிர, உண்மையாகவே அந்த தரித்திரம் மேலே கேரிங்னால அவன் சொல்லலை. நம்ம லைஃப்லேயும் அப்படி தான். அவன் வந்துட்டு ஒரு மாயத்தை
அவன் நல்லவன் போல ஒரு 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 ஹிப்போக்ரஸின்ற அந்த கேரக்டரை அந்த ஒயிட் க்ளோத், அந்த ஒரு உல்ஃப் கம்ஸ் இந்த ஷீப்ஸ் க்ளோதிங் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஒயிட்டாக அந்த ஹிப்போக்ரஸி அவன் மறைச்சிக்க, அந்த மாயமான இதை போட்டு மறைச்சிக்கிட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா, இதை ஹெல்ப் பண்ணியிருக்கலாமேன்னு பட் அவன் திருடன். அவன் சொல்கிறான் ஹெல்ப் பண்ணிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஏசப்பாவுக்கு இது எல்லாமே தெரியும். அவன் எவ்வளோ பணத்தை திருடி இருக்கிறான், எத்தனை பேரை ஏமாற்றி இருக்கிறான், ஏசப்பாவை எத்தனை வாட்டி ஏமாற்றி இருக்கிறான். ஏசப்பா மினிஸ்ட்ரி பண்ணும்பொழுது அந்த காணிக்கெல்லாம் வரும் பார்த்தீங்களா, நிறைய பேர் விரும்பி கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ஒரு ஆஃபரிங்கை அவன் வந்துட்டு திருடுறான்னு சொல்லிட்டு ஏசப்பாவுக்கு நல்லா க்ளீனாக தெரியும். ஆனால் தான் கூடவே இருக்கிறவன் குழி பறிக்கிறான், கூடவே இருக்கிறவன் திருடுறான்னு சொல்லிட்டு அந்த யூதாஸ் போன அப்புறமா அந்த மீதி இருக்கிற அந்த 11 சீஷர்கள், அந்த 11 டிசைபிள்ஸை கூப்பிட்டு உட்கார வச்சு, நம்ம ரொம்ப டேஞ்சரான சுச்சுவேஷனில் இருக்கிறோம், நம்ம வந்துட்டு நம்ம கூடவே இருக்கிறவன் வந்துட்டு நம்ம காசெல்லாம் திருடுறான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி ஏசப்பா கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. யாருக்கிட்டையும் போயிட்டு யூதாஸை பற்றி தப்பாக சொல்லவே இல்லை. அந்த மாதிரி பைபிளில் எங்கேயுமே நோட் பண்ணவும் இல்லை, அந்த மாதிரி எழுதப்படவும் இல்லை. இதே நம்ம நினச்சி பாருங்க, நம்ம வந்துட்டு ஒரு மனுஷன் ஒன்று தப்பு பண்ணுறான்னா அவனை பர்சீவ் பண்ணுவோம். பட் ஏசப்பா 100% ட்ரூத் அவருக்கு தெரியும். அவன் திருடன், அவன் பொய் சொல்லியிருக்கிறான், அவன் பொய்க்காரன், அவன் திருடன்னு சொல்லிட்டு அவன் எவ்வளோ தவறானவன், அவன் எவ்வளோ பாவின்னு ஏசப்பா க்ளீனாக தெரியும். அவ்வளோ க்ளீனாக இருக்கிற ஆண்டவர், அவ்வளோ க்ளீனாக தெரிகிற அவ்வளோ ஒரு பாவின்ட்டு ஸ்ட்ரைட்டாக 100% அஷூரன்ஸாக தெரியுது ஏசப்பாவுக்கு. ஆனால் அவரே அவனை பற்றி பின்னாடி யாருக்கிட்டே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலை, யார்கிட்டயோ போய் யூதாஸ் இப்படிலாம் பண்ணுறான் ஜாக்கிரதையாக இருங்கன்ட்டு வார்ன் பண்ணலை. பிகாஸ் ஹீ இஸ் பியோர், அவர் ஹார்ட் அவ்வளோ பியோர். அதே நம்மளாக இருந்தால், நம்ம ஹியூமன் பீயிங் நம்மளாக இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒருவன் தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சால் உடனே அவனை பற்றி என்ன பண்ணியிருப்போம், பின்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்போம். பட் அதை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஜீசஸ், எப்படி உங்களால் இப்படி இருக்க முடியுது? எவ்வளோ பெரிய திருடன்ட்டு அந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பெரிய பாவைன்னு உங்களுக்கு தெரியும். எப்படி அவனை பற்றி 4 பேர்கிட்ட வானாச்சு பண்ணியிருக்கலாமே. ஹியூமன் பீயிங்னா அதுதானே. ஒருவன் பாவம் பண்ணுறான்னா அவனை பற்றி கண்டிப்பாக பின்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. பட் ஜீசஸ் நெவர் கம்ப்ளைண்ட் அபவுட் ஹிஸ் ஃப்ளாக். அந்த மனுஷனை பற்றி, அந்த ஒரு யூதாஸ் காரியத்தை பற்றி, யூதாஸ் இப்படிலாம் இருக்கிறான்னு சொல்லிட்டு அவனை பற்றி பின்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணலை. இதே நம்மளோட லைஃப்பில் நம்ம யோசிச்சு பார்க்கலாமா? நம்ம முன்னாடி யாராச்சும் வந்துட்டு நம்மளுடைய ஓன் பணத்தை திருடுறாங்க, ஓகேவா? நம்ம பாக்கெட்டில் இருக்கிற ஒரு 300 ரூபாவை திருடுறான், நம்ம ஃப்ரெண்டு திருடுறான்னு வச்சுக்கோங்க. இல்லை நம்ம ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருக்கலாம், நம்மளுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நெய்பர்ஸாக இருக்கலாம், இல்லை சுற்றுப்புறத்தில் இருக்கிற சொசைட்டியில் யாராக வேணா இருக்கலாம். நம்ம பணத்தை திருடி நம்மளுக்கு அது க்ளீனாக தெரியுது, நம்மக்கிட்டே வந்துட்டு ஏன்பா அந்த 300 ரூபாவை கொடுத்தா அந்த ஏழை மக்களுக்கு உதவி செய்திருக்கலாமேன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம்? இல்லை வேற ஒருத்தவங்களோட காசை அவன் திருடினா கூட நம்மளுக்கு தெரிய வருதுன்னா கண்டிப்பாக மற்றவங்கிட்ட போய் சொல்லுவோம், அவன் எவ்வளோ ஒரு பாவி, அவன் எப்படி ஊழியம் பண்ணுவான், இவன் இவ்வளோ திருடுறானே, எப்படி அவனால் மினிஸ்ட்ரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக அது மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். இந்த ஊழியத்தில் இருக்கும் பொழுதுலாம் கூட ஏதாச்சும் சின்ன தப்பு பண்ணாலோ, இல்லை வந்துட்டு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணாலோ அவனை பற்றி ஒரு தப்பாக மற்றவங்கிட்ட பரப்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஏசப்பா எவ்வளோ பியூர் அப்படின்னா, ஏசப்பாக்கு க்ளீனாக தெரிஞ்சோம் யாருக்கிட்டையுமே அவர் கம்ப்ளைண்ட் பண்ணலை. அந்த மாதிரி நம்மளால் இருக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா கிட்டே வந்து சொல்கிறான், அந்த 300 ரூபாய் இருந்தால், அந்த 300 பணம் இருந்தால் ஏழைக்கு உதவி செய்திருக்கலாமே. காடுக்கு எல்லாமே தெரியும், அவன் எவ்வளோ பெரிய திருடன், அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராட் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொவோகேஷன் பீரியட் ஏசப்பாக்கு. ஒரு உண்மையை போட்டு உடைக்கிற பீரியட், ஒரு பொறுமையை ரொம்ப சோதிக்கிறான், அவன் ரொம்ப நல்லவன் மாதிரி நடிக்கிறான், அவன் எவ்வளோ ஒரு பியோர் மாதிரி நடிக்கிறான் பாரு, எப்படி உதவி செய்யலான்னு ஒரு அன்பாக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் பாரு, மற்றவங்க மேலே கேரிங்காக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோபத்தில் ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்கலாம். ஏன்டா நீ எவ்வளோ திருடி இருக்கிற, நீ திருடுறேன் எனக்கே வந்து நீ அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி. பட் ஏசப்பா அந்த இடத்துல பண்ணலை. இதே ஒரு பாவியான மனுஷன் நம்ம முன்னாடி நடிக்கும் பொழுது
நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பியூர்ல ஆண்டவர், எவ்வளோ ஹோலியஸ்ட் பர்சன். பட் ஆண்டவர் அந்த இடத்துல என்ன ஆன்சர் பண்றாரு அப்படின்னா, அப்பொழுது இயேசு, இவளை விட்டுவிடு, என்னை அடக்கம் பண்ணும் நாளுக்காக இதை வைத்திருக்கிறாள். தரித்திரர் எப்பொழுதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், ஆனால் நான் எப்பொழுதும் உங்களிடத்தில் இரேன். அவன் சொல்ற ஆன்சருக்கு எக்ஸாக்டா அவன் ஏசப்பா ரிப்ளை பண்றாரு. அவன் சொல்ற கொஸ்டினுக்கு ஏசப்பா எக்ஸாக்டா நார்மலா ஈக்குவலா ரிப்ளை பண்றாரு. என்ன ரிப்ளை பண்றாருன்னா, ஆமாப்பா, அவங்க எல்லாருமே தரித்திரர்கள் எல்லாருமே அவங்க கூட இருப்பாங்க தான், பட் நான் எப்பவுமே அவங்க கூட இருக்க மாட்டேன். நான் இருக்க போது கொஞ்ச நாள் தான், இவன் என்னுடைய பியூரியலுக்காக பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக உள்ளத்தில் கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல், இவன் எவ்வளோ பெரிய குற்றவாளி என்கின்ற அந்த எண்ணமே அவருக்குள்ள சுத்தமாக இல்லை. அந்த ஹார்ட்டில் அந்த வெறுப்பு, அந்த கசப்பு சுத்தமாக இல்லாமல், அவன் சொல்கிற அந்த அவன் கேட்குற அந்த கேள்விக்கு அவர் கோவப்படாமல், அந்த ப்ரொவோக் ஆகாமல், அந்த சுச்சுவேஷனில் எவ்வளோ சாந்தமாக, எவ்வளோ அன்பாக அந்த கேள்விக்கு ஏற்ற ஆன்சரை அவர் கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா. ஆமாம், அவன் கேட்குறான், ஏன் அவன் நடிச்சு சொல்றான், ஏன் இது ஏழைக்கு கொடுக்கலாமே, அவன் நடிக்கிறான், அவன் திருடன், அவன் தெரிஞ்சோம். ஏசப்பா, ஆமா, இதை வந்துட்டு நீங்க ஏழைக்கு கொடுக்கறது நல்லதுதான், ஆனால் ஏழை எப்பவுமே உங்க கூடவே இருக்கிறாங்க, நீ எப்போ வேணா ஹெல்ப் பண்ணிக்கலாம், பட் நான் எப்பவுமே உங்க கூட இருக்க மாட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா சொல்றாரு. ஸோ அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? எவ்வளோ ஒரு பியூர் இல்லை ஆண்டவர் இருதயத்தில் கொஞ்சம் கூட ஒரு கள்ளம், ஒரு கபடம், ஒரு வெறுப்பு, ஒரு கோவம், அந்த ப்ரொவோகேஷன் பீரியடில் மற்றவங்க பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்களோட உண்மையை போட்டு உடைக்கிறதான அந்த கேரக்டர் சுத்தமாக இல்லை. என்னை பின்பற்றுங்கன்னு சொன்னது ஏசப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏசப்போட மினிஸ்ட்ரியை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏசப்பா கடல் மேலே நடந்த நம்மளால நடக்க முடியாது. ஏசப்பா மரித்த லாஸ்டரை உயிரோடு எழுப்பின நம்மளால எழுப்ப முடியாது. ஏசப்பா நிறைய பேரை குணமாக்குனவர், அந்த மாதிரி நம்மளால குணமாக்க முடியாது. அவர் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னது அவரோட மினிஸ்ட்ரியே கிடையாது. அவருடைய காட்லினஸ், அவருடைய கேரக்டர், அவருடைய ரைச்சஸ்னஸ், அவருடைய ஃப்ரூட்ஸ், அவருடைய கனிகளை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னார் ஏசப்பா. ஐ ரியலி அமேஸ்ட். அவர் அப்படியே ஏசப்பாவுடைய அந்த கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த காட் எக்ஸ்போஸ் பண்ணது. அந்த மாதிரி இருக்க முடியுமா? உண்மையாக கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஹியூமன் பீயிங்னால ஒருத்தன் எவ்வளோ பெரிய குற்றவாளின்றதை மறந்து அவனை பற்றி கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் மற்றவனை பற்றி அவன் பின்னாடி பேசாமல், இல்லை தனியாக அவன் நினச்ச சீஷர்களை கூப்பிட்டு அவன் போயிட்ட அப்புறமா கூட அவரை வார்ன் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி யூதாஸ் பண்ணுறான்ப்பா, ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவருடைய ஹோலினஸை விட்டு கொடுத்துருக்கலாம். பட் காட் எக்ஸ்போஸ் பண்ணுற ஜீசஸ், அவரை போலவே நம்ம இருக்கிறோம். நம்மை பார்க்கிறவன் ஒரு தேவனை, ஏசப்பாவை பார்க்கணும்னு என்ன, அவர் செய்த அற்புதம் மினிஸ்ட்ரியே இல்லை. அவர் எவ்வளோ ஒரு நீதி நிறைந்த உண்மை உள்ளவர் என்கின்ற அந்த ஏசப்பாவை நமக்குள்ள இருந்து மக்கள் பார்க்கணும். அதுதான் காஸ்பிள். அந்த மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியும். 100% இருக்க முடியும். பிகாஸ் ஜீசஸ் அந்த காட் என்ற ஸ்தானத்தை விட்டு இந்த மனுஷனுக்கும் அடியில் அட் த பாயிண்ட் ஆஃப் டெத், அந்த சாவு மரணம் வரைக்கும் தன்னை தாழ்த்தி இருக்கிறாரு. அப்பனா அந்த மாமிசத்துல வந்து நம்ம எவ்வளோலாம் சோதிக்கப்படுமோ எல்லா பாயிண்ட்லும் ஏசப்பா சோதிக்கப்பட்டு அதை ஜெயிச்சதுனால தான் திறன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லி, நம்ம இந்த சோதனைலாம் நம்மளுக்கு வரும் பொழுது ஆமா இந்த சோதனை எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் உணர்ந்து பிதா கிட்ட நமக்காக பரிந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்பனா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல கூட ஆண்டு பரிந்து பேசிட்டே இருப்பாரு. பரவாயில்ல சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி. இதை பார்த்த உடனே ஏசப்பா இந்த மாதிரி ஒரு காட்லினஸ் எனக்கு வேணும், இந்த மாதிரி ஒரு பியூரிட்டி, எவ்வளோ ஒரு கோல்டா இருக்கீங்க நீங்க, எப்படி உங்களால் இவ்வளோ ஒரு பியூரா இருக்க முடியும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வியந்தேன் ஏசப்போட கேரக்டர் பார்த்து. என்னால் அப்படி இருக்க முடியாது. உண்மையாக சொல்ல போனால் என்னால் அப்படி இருக்க முடியாது. ஒருவன் என்னை வந்து ஏமாத்துறான், அவன்கிட்ட என் நல்லவன் நடிக்கிறான், மற்றவங்கிட்ட நல்ல பேர் வாங்குறான், மற்றவங்கிட்ட புவர் பீப்புள் மேலே கேரிங்காக இருக்கிற மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சாலே உள்ளத்தில் அவ்வளோ ஒரு எரிச்சல், அவ்வளோ ஒரு கோபம் வரும். பட் ஜீசஸ்க்கு அப்படி வரல. பட் அந்த கேரக்டர் தான் ஏசப்பா எதிர்பார்க்கிறார். அந்த ஒரு குணாதிசயங்கள், எவ்வளோ ஒரு பியூர் கோல்டு, எவ்வளோ ஒரு ஹோலியஸ்ட் பர்சன் எவர், அவரை போல கண்டிப்பாக நம்மள இருக்க முடியும். உலகத்தில் இருக்க மனுஷங்க சொல்லுவாங்க, நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்குன்னே சொல்லுவாங்க, ஏசப்பா மேலே இருக்க முடியாதுப்பா, ஏசப்பா மாதிரி இருக்க முடியாது. ஆமாம், ஏசப்பா மாதிரி இருக்க முடியாது தான், பட் அவரோட மினிஸ்ட்ரி நம்மளால பண்ண முடியாது. ஆனால் ஏசப்பா உலகத்தில் இருக்கிற பாவிகளுக்காக மரித்தார், நம்மளால பாவதிகளுக்காக மறிக்க முடியாது. ஆனால் ஏசப்பாக்குள்ள இருந்த அதே கனிகள், அதே கேரக்டர் நமக்குள்ள இருக்க முடியும். பிகாஸ் அவருடைய ஹோலி ஸ்பிரிட், அவருடைய அவருடைய பரிசுத்த ஆவியானவர் தான் நம்ம இருதயத்தில் ஊற்றி வச்சிருக்கிறார் ஏசப்பா. அவரை போல கண்டிப்பாக நம்மளால இருக்க முடியும். ஆனால் உலகத்தில் இந்த மாதிரி மனுஷங்க இருந்தால், இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டியன் இருந்தால் எவ்வளோ ஒரு கிறிஸ்தவம் என்பது எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும்ல. இட்ஸ் நாட் அ ரிலிஜியன்.
இட்ஸ் அ ரியல் ட்ரூத், இட்ஸ் அ ரைச்சஸ்னஸ். அது ஒரு லைட். அந்த டார்க்னஸ்னால இந்த வேர்ல்டில் ஒரு வெளிச்சம். தட்ஸ் த கிறிஸ்டியானிட்டி. கிறிஸ்தவனை வெளிக்காட்டுறவன் தான் கிறிஸ்தவன். எல்லாருமே குடிக்கிறவன், பொய் சொல்கிறவன், சண்டை போடுறவன், பக்கத்தின வீட்டுக்கிட்ட புறம்பாக பேசுகிறவன், மற்றவங்க பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறவன் கிறிஸ்தவனே கிடையாது. கிறிஸ்தவனை தூஷிக்கிறது, கிறிஸ்தவம் தூஷிக்கப்படுறது கிறிஸ்தவனால் மாத்திரம்தான், மற்ற ஒரு ரிலிஜியனால இல்லை. பிகாஸ் இட்ஸ் நாட் அ ரிலீஜியன். இது ஒரு ரிலிஜியனாக மாற்றிட்டாங்க. பட் ஜீசஸ் வாழ்ந்த அதே ஒரு கேரக்டர், அதே ஒரு தன்மையை நம்ம வாழ முடியும் அப்படின்றதுக்காக தான் ஏசப்பாவுடைய பரிசுத்த ஆவியானவர் அந்த ஸ்ட்ரென்த்தை நம்மளுக்கு கொடுத்துரு, அந்த பவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறாரு. நான் என்ன ஜெபம் பண்ண தெரியுமா? ஏசப்பா, இந்த உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு யாருமே இந்த மாதிரி நான் பார்த்தது கிடையாது. பட் ஐ வாண்டட் டு பி லைக் தட். என்னால் இருக்க முடியாது, இவ்வளோ பரிசுத்தமாக இருக்க முடியாது, இவ்வளோ ஒரு ட்ரூத்தாக, இவ்வளோ ஒரு கேரிங்காக, இவ்வளோ ஒரு லவ்வபுளாக, இவ்வளோ ஒரு பிட்டர்னஸை இல்லாத இருதயம் எனக்குள்ள இல்லாமல் இருக்க முடியாது. பட் ஐ வில் ட்ரை, ஐ வில் ப்ரெஸ் ஆன் டு த பர்ஃபெக்ஷன். ஏசப்பா, எனக்கு இந்த இருதயத்தை தாங்க, எனக்கு உங்களை மாதிரியே இருக்கணும், நான் நடிக்கக்கூடாது, யூதாஸ் காரியத்தை போல மாயமான குணத்தை போட்டு நடிக்கக்கூடாது, பரிசுத்த மாதிரி நான் காமிச்சிக்கக்கூடாது. பட் ஐ வாண்ட் டு பி ரியலி ஹோலி இன் ஃப்ரம் பாட்டம் ஆஃப் மை ஹார்ட். இருதயத்துக்குள்ளே இருக்கிற அந்த அந்த கோல்ட், அந்த ஒரு ஹோலினஸ் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணலாமா? அன்புள்ள இயேசுவே, நேற்றும் என்றும் மாறாதவரே, உங்களை யாராலையுமே மாற்ற முடியாது. இப்போ உங்களோட ஹோலினஸ்ஸை, உங்களோட பரிசுத்தத்தை யாருக்காகவும் எந்த சிச்சுவேஷன் வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த ஒரு பரிசுத்தம், நீங்கள் எதிர்பார்க்குற அந்த பரிசுத்தம் எங்களுக்கு வேணும். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அந்த பரிசுத்தம் வேணும். அந்த மாதிரி பரிசுத்தம் இருந்தால்தான் இப்போ உங்களை தரிசிக்க முடியும். காம்ப்ரமைசிங் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு சின்ன வாழ்க்கையிலையும் உண்மை நாங்கள் கொணரணும்ப்பா, உங்களை நாங்கள் வெளிக்காட்டணும். மற்றவங்களுக்கு முன்பாக ஏசப்பா இப்படி தான் இருந்தாருன்னு சொல்லி உண்மை மகிமைப்படுத்தணும், உண்மை சந்தோஷப்படுத்தணும், உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தணும். அந்த ஸ்ட்ரென்த் எங்களுக்கு தாங்க, அந்த ஹியூமிலிட்டி எங்களுக்கு தாங்க, அந்த ஒரு இருதயம், அந்த ஒரு ஹார்ட் எங்களுக்கு தாங்க. ராஜா, உதவி செய்யுங்க. உங்கள் ஹெல்ப் இல்லாமல் எங்களால் சுத்தமாக ஹோலியஸ்ட் லைஃப் வாழ முடியாது. கிருபை செய்யுங்க. எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்தி இந்த சிறிய ஜெப விண்ணப்பத்தை தாழ்மையுடன் எடுக்கிறோம் ஜீவனுள்ள பரம தகப்பனே. ஆமென், ஆமென். பிரைஸ் தி லார்ட்.